Hi guys, welcome to Blog Eats. இன்னைக்கு நம்ம பட்டணப்பாக்கத்துல இருக்க மூங்கில் ரெஸ்டாரண்ட்ல தான் சாப்பிட போறோம். ஸோ இந்த கடை கரெக்டாக எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா அக்கா கடை சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு பக்கத்துலேயே இருக்குது. நான் உங்கள் ட்ரை பண்ண பேசிட்டு இருக்கேன். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பட்டணப்பாக்கத்தில் இருக்க மூங்கில் ரெஸ்டாரண்ட் அப்படின்ற ஒரு ஷாப்பில் தான் இருக்கோம். நிறைய சாப்பிட்ற ஐட்டம்லாம் வாங்கியிருக்கேன். ஸோ நேற்று ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வெஜிடேரியன் சாப்பிட்டோம். இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் அப்படின்றதுனால நான் வெஜிடேரியன் எல்லாமே. ஸோ எப்படி இருக்குது அப்படின்றத சாப்பிட்டு பார்க்கலாம். அந்த கடையில் இறால், சொராப்புட்டு, கடம்பா மீன் அப்படின்னு நிறைய வகையில் வந்து பார்த்திங்கன்னா மீன் மட்டுமே வந்து சாப்பிட்றதுக்கு நிறைய ஐட்டம் இருந்துச்சு. ஸோ எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கலாமே அப்படின்ட்டு எல்லாமே வாங்கினோம். இதில் இருக்கிற ஒவ்வொரு பிளேட்டும் 100 rupees, அந்த மீல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 50 rupees அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் இவ பேர் வந்து பார்த்தீங்கன்னா காவியா. ஸோ நீ மட்டும் தான் சாப்பிடுவியா, நானும் சாப்பிடுவேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி வா சாப்பிட்லாம் அப்படின்ட்டு இவங்களையும் கூட்டிகிட்டு போனேன். அங்கே இருந்த ஃபுட்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா நான் சாப்பிட்டதை விட இவங்க தான் வந்து பயங்கரமாக வெளுத்து கட்டினாங்க. ஒரு பக்கம் கையில் சொரா போட்டு இன்னொரு பக்கம் மீனை வந்து வறுத்துட்ருக்காங்க. செம்மையாக இருந்துச்சுங்க. சாப்பிடும்போது அப்படியே ஸ்மெல் வந்து பல பலன்னு வந்துகிட்டே இருந்துச்சு. ஒரு வழியாக எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சாச்சுரா சாமி அப்படின்ட்டு பீச்சுக்கு போனோம். ஆனால் அங்கே வந்து பார்த்திங்கன்னா உயிரோட சிப்பி இருக்குது அப்படின்ட்டு கையில் எடுத்து காமிச்சிட்டு இருந்தா. ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் அப்படின்ட்டு சொல்லி ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணிகிட்டு இருந்தா. ஆனால் ஓப்பனே பண்ண முடியல. இது உயிரோட இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்பவே இல்லை. அப்புறம் பள்ளம் தோண்டி அப்படியே பள்ளத்தில் போட்டு தண்ணி வந்து ரொம்பின உடனே அது வந்து மூவ் ஆக ஆரம்பிச்சிச்சு. பாருங்கள், நீங்களும் இந்த கடலுக்கு வந்தீங்க அப்படின்னா இந்த மூங்கில் ரெஸ்டாரண்ட் போய் சாப்பிட்டு பாருங்கள்.